இந்த சவுண்ட் மோஸ்டா ஹிமாலயன் 450 இல்ல அட்வென்ச்சர் பைக்ஸ் வச்சிருக்கவங்க, எக்ஸ்பல்ஸ் 210 வச்சிருக்கவங்க, இல்ல ரொம்பவே பெரிய பெரிய பைக்ஸ் ஹேண்டில் பண்றவங்க, அட்வென்ச்சர் பைக்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த ஃபர்ஸ்ட் கியர் போடும்போது நம்ம இந்த சவுண்டை நம்ம நோட் பண்ணியிருப்போம். ஸோ யூஸ்வலா இந்த சவுண்ட் வந்துட்டு நம்ம ரொம்ப பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணுவோம். எய்தர் நம்ம செயின் லூஸா இருக்கோ, இல்ல நம்ம செயின் ஒழுங்கா கிளீன் பண்ணலையோன்ற மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இருக்கான்ற மாதிரி யோசிச்சிருப்போம். பட் அது எதுவுமே கிடையாது. இட்ஸ் கம்ப்ளீட்லி நார்மல். ஏன்னா ஒரு அட்வென்ச்சர் பைக்ஸுக்கு ஃபர்ஸ்ட் கியர்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்மளுக்கு டார்க் ப்ரொடியூஸ் பண்றதா இருக்கட்டும், நியூட்ரல்ல இருந்து ஃபர்ஸ்ட் கியர் போடும் போது அது கரெக்டா ஸ்ப்ராக்கெட்ல போய் உட்கார்ற வேலையை தான் அது பாக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த சக்குன்னு சவுண்ட் வரும்போது நீங்க ரொம்பவே பயப்படணுன்ற அவசியம் இல்லை. இட்ஸ் கம்ப்ளீட்லி நார்மல். இன்கேஸ் லைக் ஈவன் தோ நான் ப்ராப்பரா மெயின்டைன் பண்றேன், எனக்கு ஃபர்ஸ்ட் கியருக்கு அப்புறமா செகண்ட், தேர்டு, ஃபோர்த்துன்னு போகும்போது எனக்கு இதே மாதிரி சவுண்ட் கேட்குதுன்னா நீங்க உங்க ரெஸ்பெக்டிவ் சர்வீஸ் சென்டர்ல போயிட்டு இந்த இஷ்யூவை சொன்னீங்கன்னா அவங்க அதை ரிசால்வ் பண்ணி பார்ப்பாங்க. பட் ஃபர்ஸ்ட் கியர்ல இந்த மாதிரி சவுண்ட் கேட்கறது இட்ஸ் கம்ப்ளீட்லி நார்மல். முக்கியமான பைக் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி இது ரொம்பவே காமனான விஷயம் தான். ஸோ ஹாப்பி ரைடிங்.